எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ் அண்ட் இது உங்களுக்கு பிடிச்சமான வி அண்ட் டேட்டா சேனல். இன்றைக்கி நம்ம IQOO பிராண்ட்லேருந்து IQOO 90 அப்படிங்கிற ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைலை தான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இது டேரெக்டாக அவங்க வெப்சைட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். தேர்ட் பார்ட்டி இ-காமர்ஸ் வெப்சைட்லேருந்து கிடையாது, டேரெக்டாக IQOO பிராண்ட்லேருந்தே அவங்க வெப்சைட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். அதுக்கு வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ள. இப்போ பேக்கேஜை கட் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, கட் ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் இருக்குது. ஓகேங்களா, இதுதான் IQOOவோட அந்த 90 பாக்ஸ். சரிங்களா, இது உங்கள் வெப்சைட்லேருந்து டேரெக்டாக ஆர்டர் போடுறதுனால இந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாக்ஸ் தான் வரும். இதில் என்னென்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இவங்க வெப்சைட்லேருந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நெக் பேண்ட், அவங்களோட ஓன் நெக் பேண்ட் ஒன்று ஃப்ரீயாக தராங்க. சரிங்களா, அதுவுமே ஒரு நியர்லி 2K ஒர்த்து உள்ள நெக் பேண்ட் ஃப்ரீயாக தராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ICICI கிரெடிட் கார்டு ஆர் டெபிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 4000 கேஷ்பேக் தராங்க. ஓகேங்களா, ஸோ இதுதான் அந்த பாக்ஸ். இங்கே ஓப்பன் பண்ணுறது, இங்கே இருக்குது, சைடில் ஓப்பன் பண்ண நினைக்கிறேன். ஓகே, சூப்பர். இது வந்து பில் அதெல்லாம் ஓகே, சைடில் வச்சிடலாம். இதுதான் மொபைல். இது வந்து லெஜெண்ட் வெர்ஷன், அந்த BMW வெர்ஷன் சொல்லுவாங்களே, ஸோ அதில் வர லெஜெண்ட் வெர்ஷன். இது பிளாக் வெர்ஷன் கிடையாது, ஒயிட் கலரில் இருக்கும். லெஜெண்ட் வெர்ஷன் BMW அந்த மோட்டார் ஸ்போர்ட் அவங்களோட பார்ட்னர்ஷிப்போட வெர்ஷன் இது. நெக்ஸ்ட்டு வந்து சொன்ன மாதிரியே ஒரு ஒயர்லெஸ் போர்ட் நெக் பேண்ட் வந்து ஒன்று ஃப்ரீ. இது அந்த IQOO அவங்களோட வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் அது ஃப்ரீயாக கிடைக்கும். சரிங்களா, அதுவும் ஆகஸ்ட் 31 வரைக்கும் தான் ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. இப்போது இதை கட் பண்ணி பார்த்துடலாம். சீல்டு பேக்காக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இன்னொரு சீல் இருக்குது, அதையும் கட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம வாங்கியிருக்க வெர்ஷன் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் 90. நெக்ஸ்ட்டு வந்து அது வந்து ஒரு 256GB இன்டர்னல் அண்ட் 12GB ரேம் வெர்ஷன். ஓகேங்களா, ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பின்னாடி இருக்கும். இது வந்து ஒரு 8 Gen 1 ப்ராசஸர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நியர்லி அரவுண்ட் ஒரு 8 Gen 1 ப்ராசஸர். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நியர்லி ஒரு 10 பேண்ட்ஸ் ஆஃப் 5Gயோட சப்போர்ட், 5G சப்போர்ட் உள்ளது தான். இதுதான் இருக்கிறதுலே லேட்டஸ்ட் ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர். சரிங்களா, கரண்ட் மார்க்கெட்டில் இருக்க லேட்டஸ்ட் ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் 8+ Gen 1. 8 Gen 1 கிடையாது, 8+ Gen 1. ஓகேங்களா, சீலை கட் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணலாம். இந்த சீலை பிரேக் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் ஓகே, இதுதான் அந்த மொபைல். சொன்ன மாதிரி இது ஒயிட் கலர் வெர்ஷன் BMW ஸ்ட்ராப்போட இருக்கும். சரிங்களா, இது வந்து லெஜெண்ட் வெர்ஷன் சொல்லுவாங்க. ஆல்ஃபா பிளாக்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம வாங்கல, லெஜெண்ட் வெர்ஷன் தான் வாங்கியிருக்கோம். சைடில் வச்சுட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உள்ள இது அந்த புக்லெட்ஸ், இது வந்து அந்த ஜெர்மனி போகிறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்கும். அண்ட் அதர் புக்லெட்ஸ்லாம் இருக்குது. உள்ள ஒரு TPU கேஸ் இருக்குது, சிம் எஜெக்டர் டூலும் இருக்குது. தென் மேசிவான ஒரு 120 watts ஃபாஸ்ட் சார்ஜர். ஓகே,
120 வாட்ஸ் ஆன ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்குது. இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. சரிங்களா, 120 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் இது. நெக்ஸ்ட்டு அதுக்கான லைட்னிங் கேபிள் இருக்குது. சாரி, இதுக்கு அதுக்கான கேபிள் இருக்குது. இது டைப் சி டு டைப் சி கேபிள், யூஎஸ்பி டு டைப் சி கிடையாது, டைப் சி டு டைப் சி கேபிள். நெக்ஸ்ட்டு வந்து இதில் 3.5 mm ஜாக் கிடையாது. ஸோ டைப் சி டு 3.5 mm ஜாக் உள்ள ஒரு கன்வெர்ட்டர் இருக்குது. ஸோ இதுதான் பாக்ஸில் வரது. அண்ட் இந்த ஃபோன் வந்து ஒரு ப்ரீமியமான ஃபோன் வித் அல்ட்ரா சென்சர். ஓகே, அல்ட்ரா கேமரா சென்சர்னு சென்சார் இருக்குது. V+1 சிப் இருக்குது. 2 சிப் இருக்குது இதில் ஆக்சுவலி. ஒன்று வந்து ஸ்னாப்ட்ராகனோட ப்ராசஸ் சிப், ஒன்று V1+ அப்படிங்கிற சிப்புமே இதில் இருக்குது. ஓகே, ஃபோனோட ஓவர்லே பார்ப்போம். ஓகே, லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அது ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வால்யூம் ராக்கர்ஸ் இருக்குது. மேலே வந்து ஐஆர் சென்சர் இருக்குது, நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒன்றும் இல்லை. கீழே வந்து சிம் ட்ரே இருக்குது, ப்ரைமரி மைக்ரோஃபோன் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டைப் சி போர்ட் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது. இது வந்து டியூவல் ஸ்பீக்கர், சரிங்க, ஸ்டீரியோ மாதிரி. ஃப்ரண்ட்டில் வந்து 16 MP கேமரா வச்சு கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா 3 கேமரா செட்டப். ஓகேங்களா, ஒரு 50 MP, ஒரு 13 MP, தென் வந்து ஒரு 12 MP. 20x வரைக்கும் இதுக்கு வந்து ஆப்டிக்கல் ஜூம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த லெஜெண்ட் வெர்ஷன் சொல்லுவாங்க. அந்த 3 BMW ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி இருக்கும் இந்த சைடில். திஸ் த ஃபுல் IQOO 90. முக்கியமான விஷயம்னா இது வந்து ஒரு லேட்டஸ்ட் ப்ராசஸர். IQOO அதில் ஒரு லேட்டஸ்ட் ப்ராசஸர் இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் கொண்டு வந்த 8+ Gen 1 அப்படிங்கிற ப்ராசஸர். ஸ்கோர் வந்து அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா நியர்லி 11 lakh ஸ்கோர் தொடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராசஸிங் ஸ்பீடோட ஸ்கோர், அன்டூட் ஸ்கோர்னு சொல்லுவாங்க, அது தொடுன்னு சொல்கிறாங்க. திஸ் இஸ் அபவுட் அன்பாக்சிங் ஆஃப் IQOO. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஃப்ரீ ஆன ஹெட்செட்டும் கிடைக்கும். ஸோ பெட்டர் யூஸ் இட். சரிங்களா, நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் விக்னேஷ். நன்றி.